கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் தம் காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப. நீ நானும் ஓடிடலாமா? அடி செருப்பால படி பைல அடே வா என்னமல வெச்சுக்கிட்ட அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து கரேந்துடி. அப்புறம் லாரில அடிபட்ட நாய் மாதிரி நஞ்சு நஞ்சு சொல்லிட்டாமா. இது போன்ற முக்கிய வீடியோக்களை யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளவும் எங்கள் 15 டாப் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை செய்திகள் உடனுக்குடன்